அம்மன் வந்து வெயிலையும் மழையிலையும் நனைஞ்சிட்டே தான் இருப்பாங்க. மேல கூரை கிடையாது அம்மனுக்கு. திருச்சி ஒரையூர் வெக்காளியம்மன் கோவில் பிரார்த்தனை சீட்டு கட்டினா 45 நாளுக்குள்ளார நடக்குங்கிறது ஒரு இது. அவங்க வீட்டுல பசங்க படிக்கிறதுல இருந்து வேலைக்கு போறதுல இருந்து வீடு கட்டுறதுல இருந்து சொத்து வாங்குறது நில பிரச்சனை அது மாதிரி எழுதி கட்டுறாங்க. வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை சந்திரனாக அலங்காரம், அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் அலங்காரம், பௌர்ணமிக்கு சிறப்பு அலங்காரம் நடக்கும். பிரார்த்தனை சீட்டு கட்டுவாங்க. நடந்த பிற்பாடு திருப்பி வந்து அந்த வேண்டுதலுக்கு உண்டான பரிகாரத்தை செஞ்சுட்டு போவாங்க. எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுன்னா இங்க வருவோம். ரொம்ப ஏதோ பறி கொடுத்த மாதிரி ஒரு நிலைமையில இந்த இடத்துக்கு வருவேன். நான் நிறைய டைம்ல அது மாதிரி ஆயிருக்கு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப நல்லா சாந்தமா இருக்கு, நல்லா இருக்கு. டெய்லி சாயங்காலம் தங்கத்தேர் நடக்கும். பங்குனி மாசம் வெள்ளி பூச்சிறுதல் நடக்கும். சித்திரை 1ஆம் தேதி தேர் திருவிழா, அக்னி சட்டி பால் குடம் எல்லாம் எடுத்து இது பண்ணுவாங்க, அது நடக்கும். அப்புறம் தைப்பூசத்துக்கு 10 நாள் அம்மா வீதி உலா வருவாங்க. அம்பாள் வந்து வெயில்ல இருப்பாங்க, மேல வந்து கோபுரம் கிடையாது. சாமி வெக்காளியம்மன்னா அடைக்க கூடாது, அது ஆக்ரோஷமா வெளியே போயிட்டு வந்து சாந்தமாகிற இடம் சொல்லி. சத்திரம் ஸ்டாண்ட்ல இருந்து நாச்சாரி கோவில் இருந்து உள்ள ஒரு 1/2 கிலோமீட்டர் உள்ள வந்தோம்னா வெக்காளியம்மன் கோவில் தான்.